ஹாய், வெல்கம் பேக் டு மை சேனல். நாம் இன்றைக்கி வாழைக்காவை வச்சு ஒரு சிம்பிளான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் பொரியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வாழைக்காவை எடுத்து இதே மாதிரி தோல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டு வச்சுருங்க, இல்லைனா வாழைக்காய் வந்து கருத்து போயிடும். இப்போ நம்ம வாழைக்காவை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதனால் ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அது கூட நம்ம வெட்டி வச்ச வாழைக்காய் எல்லாத்தையுமே போட்டுருங்க. இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது லைட்டாக கலந்து விட்டுருங்க. இதை அப்படியே மூடி வச்சு நம்ம ஒரு 3-5 நிமிஷம் வரை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போது நம்ம மூடி போட்டுக்கலாம். இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இது தோலோடவே நான் எடுத்திருக்கேன். தோலோடவே போடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம், இது எல்லாத்தையுமே நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சியில் கூட இதை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். வாழைக்காய் நல்லாவே குக்காக இருக்குது. நல்லா வெந்திருக்கணும், குழஞ்சிடக்கூடாது. குழஞ்சிடுச்சுன்னா அதோட டேஸ்ட்டே மாறி போயிடும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க, அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. அப்போ தான் வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சோம்பு, சின்ன சீரகம், 2 கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. வெட்டி வச்ச ஒரு பெரிய வெங்காயத்தை கலந்துக்கலாம். சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இதேமாரி வெட்டி கலந்துக்கோங்க. நல்லா வதங்கணும், நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே வாழைக்காயில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ வெங்காயத்துக்கு தேவையான உப்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விடுங்க. மஞ்சளோட பச்சை வாசனை நல்லா வதக்கும்போது போயிடும். வெங்காயம் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. தட்டி வச்ச பச்சை மிளகா, பூண்டு, சின்ன சீரகத்தை இதில் கலந்துக்கலாம். இதை சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம வேக வச்ச வாழைக்காய் எல்லாத்தையுமே போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் வாழைக்காவை குழைவாக வேக வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி உதிரியாக இருக்காது. அப்புறம் சாப்பிட்றதுக்கு களி மாதிரி ஒரு டேஸ்ட் எதுவுமே இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி கரெக்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. வாழைக்காவோட மசாலா எல்லாமே சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நான் துருவி வச்சுருக்கிறேன் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காவை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்மளோட சிம்பிளான வாழைக்காய் பொரியல் சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இதை தயிர் சாதம், அப்புறம் ரசம் சாதம் எல்லாத்துக்கூடையுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம ஜாலி சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.